இந்த 5 தமிழ் வாக்கியங்களும் இங்கிலீஷ்ல எப்படி பேசுறது அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், உன்னால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய். Help as much as you can. Help as much as you can. Second sentence, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு படி. Study as much as you can. Study as much as you can. Third sentence, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு வேலை செய். Work as much as you can. Work as much as you can. Fourth sentence, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி செய். Try as much as you can. Try as much as you can. Last, fifth sentence, உன்னால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடு. Eat as much as you can. Eat as much as you can.